வருது. மக்களா போய் ஸ்டேஷன்ல தூங்கி பசங்க வர லேட் ஆயிடுச்சு. தம்பி திரும்பி நீங்க சூப்பரா இருக்குடா. முடுங்க. ஐயோ கோபுரம் மேல தண்ணி போடுங்க. தண்ணி அருமையா இருக்குப்பா. எதுன்னு சொல்லுவா? நம்ம மழை தூருதுடா. டாடி யாருமோ? அருமையான டேஸ்ட்பா. குடிக்கலாம் குடிச்சிட்டு ஃபுல்லாலாம் குடிச்சா இந்த பாய்ஸுக்கு தான் போக வேண்டியது. இது கொடைக்கானல் மலையா? இதுதான் கொடைக்கானல். அங்கேருந்து பார்க்குறப்ப அந்த ஃபால்ஸ் தெரியும். அந்த மலைக்கு முன்னாடி. ஆமாம். இந்த டேமு தெரியும். அங்கே முன்னாடி ஒரு மலை இருக்கு, அதுக்கு கிராஸாக இருந்தோம் நம்ம. டேமில் தண்ணியே இல்லை. நான் இத்தனை நாள் இது கொஞ்சம் வைகை டேம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது தேனியில் இருக்கு. ஆமாம், அதுவும் போனதில்லைடா இன்னும். ஃபுல்லாக மழை தான், எங்கேயுமே வேறு எதுவுமே இல்லை. கிளம்பியாச்சு இங்கேருந்து. ஒரு ரோட்டில் செம்ம மழை பெய்யுது. அந்த மழையவே மேகம் மறைச்சிடுச்சு. மீன் பிடிக்கிறாங்க. மீன் தெரிஞ்சு இப்போ நம்ம மலையில் இருக்கனால மழை அதிகமாக பெய்யுது. கீழே இறங்கிட்டோம்னா மழையே இருக்காது. ஆமாம், நடந்து போனால் மதுரைக்குள்ளே சிரிப்பாங்க. ஆமாம், நடந்து போனோம்னா மெயின் ரோட்டில் சிரிப்பாங்க. மழை இங்கே தானே பெய்யும், பைபாஸ் தொட்டான மழை இருக்காது. இல்லை கேமரா இருக்கு, ஓரத்தில் பாட்டுறேன். என் ஃபோன் வந்துச்சு இப்போ. என் ஃபோன் சவுண்டுக்கு உள்ளே இருக்குது பேக்கில். சரி கலர் என்னடாச்சு? அவ்வளோதான், அதெல்லாம் உள்ள தண்ணிலாம் போகாதுவா? டேய் போகாதுடா, அவ்வளோதான். வா கீழே இறங்க இருக்காதுடா. ஆமாம், முடிஞ்சாலும் நம்ம போகிறதான் சார். பாருங்க எவ்வளோ பெரிய மரம். ஐயோ, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. எங்க கட்டை போட்டு போய்க்கிருக்கான் பாரு.
ஓகே ட்ரிப் இஸ் எண்டட் நவ். அடுத்து அவ்வளோதான், போன வேலை வந்து சொதப்பிருச்சு. அடுத்த வீடியோவில் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்காக காட்டுவோம். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ போன வீடியோ வரையும் சொதப்பிருச்சு. நாங்கள் போகணும்னு நினச்ச இடத்துக்கு போக முடியலை. அந்த ஃபால்ஸ் போகணும் தான் காட்டணும் தான் நினச்சேன், காட்ட முடியலை. அதுக்கு பதிலாக நான் வந்து ஃப்ரைடே போயிட்டே காட்டுறேன். பார்ட் 2ல் வரும்டா. பார்ட் 2 மிஸ்டர்